கடைசியில் ரெண்டுத்துக்கும் நடுவில் நான் மாட்டிக்கிட்டு இருக்கேன். உடச்சது ஆக்சிடென்ட் பண்ணது மாசியாகவே இருக்கணும். அவனுக்கு என்னாச்சுன்னு ஃபஸ்ட்டு நம்ம கேர் பண்ணணும். ஹலோ கைஸ், பேக் டு அவர் சேனல் ஹலோ ஏஜே ஸ்குவாட். இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, Hayabusa வந்து ஆக்சிடென்ட் ஆச்சுல. ஸோ அதுக்கப்புறம் வந்து வெல்டிங் அடிக்க வந்து நாங்கள் கலட்டி மெக்கானிக்கை கூப்பிட்டு வந்தோம். அந்த மெக்கானிக் என்ன பண்ணாருன்னா காட்டுங்க. ஸோ மெக்கானிக் வந்து இதை மட்டும்தான் இந்த கால் பேக் போட இந்த ஜாயிண்ட்டை மட்டும் வெல்டிங் அடிக்க முடியும்னு சொல்லிட்டாரு. ஆனால் சைலன்சரை வந்து ரெடி பண்ண முடியாதுப்பா, இந்த சைலன்சரை நீங்கள் புதுசு தான் போடணும். கிட்டத்தட்ட 1.5 லட்ச ரூபா வருதுங்க ஸ்பாட் இந்த சைலன்சரு. நான் என்ன பண்ணேன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணா இருக்கார், அவர்கிட்ட போயிட்டு அண்ணா இதை ரெடி பண்ண முடியுமான்னு கேட்டு போய் காமிச்சிட்டு, அவர் ரெடி பண்ண முடிஞ்சிச்சுன்னா ஃபுல்லாக அந்த டென்ட்டு பாருங்கள், அப்புறம் இது எல்லாத்தையுமே வந்து அவர் ரெடி பண்ணி தரேன்றாரு. முடிஞ்ச அளவுக்கு புதுசாக இருக்காது, பட் என்ன பண்ணுறது ஸ்குவாட், ஆக்சிடென்ட். ஏன்னா உண்மை இது ஒரு விஷயத்தை நான் தெளிவாக சொல்லிக்கிறேன் ஸ்குவாட், எதிர்பாராமல் நடக்குது இப்போ தான் ஆக்சிடென்ட். இது யாருமே வேணுக்குன்னு போய் எதுவும் பண்ணியிருக்க மாட்டாங்க, அதை மட்டும் நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். மாசி வந்து ஆக்சிடென்ட் பண்ணான்னா அவனுக்கும் ஒரு சேதாரம் இருக்குது. சில பேர் வந்து என்ன கேட்டாங்கன்னா, பைக்கை போய் கீழே போட்டாங்கன்னு சொல்லி மாசி திட்டினீங்க. திட்டினது இருக்கட்டும் ஸ்குவாட், நான் எனக்கு திட்டுவேன் தெரியுமா, நம்மகிட்ட கேட்காம போயிட்டு பைக் எடுத்ததுக்கு வேணால் திட்டுவேன், போய் இடிச்சதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் திட்டவே மாட்டேன். ஏன்னா தப்பு இருக்கட்டும் ஸ்குவாட், தப்பு இருக்கட்டும். அதுக்குன்னு அவன் கையும் வந்து பார்த்தீங்கன்னா அடிபட்டிருக்கு. ஸோ அவன் கை வந்து ஃபுல்லாக இப்போ ஹாஸ்பிட்டலில் வந்து ஆப்ரேஷன் பண்ண சொல்லி நான் வந்து இன்னொரு இடத்துல போய் பார்க்க வச்சேன். அவர் என்ன சொல்கிறாருன்னா வந்து இதை இப்போ சரி இப்படி பண்ண முடியாதுப்பா, தையல் போட்டிருக்கேன், தையல் முடிஞ்சதுக்கப்புறம் தான் வந்து சரி பண்ண முடியும்னு சொன்னாங்க. ஸோ அதனால 10 நாள் அந்த எலும்பு உடஞ்ச வலியோடே தான் இருக்கணும். ஏன்னா அந்த போன் வந்து சேராது. ஏன்னா அதனால தெரியாது. இது 2 நிமிஷம் வந்துடுறேன். இந்த வண்டி சைலன்ஸை மட்டும் ரெடி பண்ணுறேன் நம்ம பசங்க தான். ஸோ இதை வந்து நான் முடிஞ்ச அளவுக்கு போய் இப்போ ரெடி பண்ண போகிறேன். காமிச்சிட்டாங்க, வாங்குவோம் இது எல்லாமே நான் போக போக கண்டினியூ பண்ணுறேன். சைலன்சர் எனக்கு தெரிஞ்சு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ரெடி பண்ண கொடுக்க போகிறேன். ஏன்னா நம்ம வீட்டுக்குள்ள நின்ன வண்டியை நம்ம தான் ரெடி பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு என்னால் முடிஞ்சு சைலன்சர். ஆனால் எப்போவுமே வந்து ஒரிஜினாலிட்டி தான். அந்த திருப்பி இந்த மாதிரி ஒரிஜினலாக ஃபஸ்ட்டு ஆக்சிடென்ட் ஆன முன்னாடி எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி என்னால் ஆக்கி தர முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. பட் இதை ஓரளவுக்கு ரெடி பண்ணி இதை வச்சுக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியுங்க. ஸோ அதுதான் என்ன பண்ணலான்னு தெரில. நான் ஃபஸ்ட்டு அந்த அண்ணா கிட்டே போய்ட்டு, ஆனால் இதை ஃபஸ்ட்டு ரெடி பண்ண முடியுமான்னு ஃபஸ்ட்டு கேட்கணும். டிங்கரிங் அவர் வந்து பண்ணித்தரேன்னாரு. ஸோ போயிட்டு உங்களுக்கு அங்கே என்ன சொல்கிறாங்க ஏது சொல்கிறாங்க வந்து நான் அப்படியே உங்களுக்கு காட்டுறேன் ஸ்குவாட். ஆனால் உண்மையிலே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது ஸ்குவாட். ஏன்னா வண்டி ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. உண்மையிலே அந்த ஸ்கூட்டி, இன்னொரு ஸ்கூட்டி இருந்துச்சுல, அந்த ஸ்கூட்டி என் ஃப்ரெண்டு தான், சைல்டுஹுட் ஃப்ரெண்டு தான். நான் உண்மையிலே ஃப்ரெண்டை குறை சொல்கிறதா எனக்கு சத்தியமாக என்ன வாசனும் க்ளோஸ் ஃப்ரெண்டு, அவன் இடித்தவங்களும் க்ளோஸ் ஃப்ரெண்டு. நான் என்ன ஸ்கோர்ஸ் பண்ணுறது சத்தியமாக எனக்கு ஐடியாவே தெரியல ஸ்கோர். கடைசியில் 2த்துக்கும் நடுவில் நான் மாட்டிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப கஷ்டம் ஸ்கோர். ஸ்கோர் டைம் வந்து 2 மணி ஆகிடுச்சு. நம்ம ஸ்ட்ரைட்டாக இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னா, நம்ம சைலன்ஸை ரெடி பண்ணுற சொன்னால அந்த அண்ணா கடைக்கு தான் போயிட்டு இருக்கோம். ஆனால் என்ன பிரச்சனைனா, அவர் அண்ணா என்ன சொன்னான்னா, ஃபுல்லாக ரெடி பண்ணி தர முடியுமான்னு தெரியலப்பா, சைலன்ஸரை பார்த்துட்டு நான் உன்னால் ரெடி பண்ண முடிஞ்சா பண்ணித்தரேன்னு தான் சொன்னாங்க. ஸோ அங்கே போயிட்டு அதுவும் பண்ண முடியுமான்னு தெரியல ஸ்கோர். அவர் பார்த்துட்டு சொல்கிறேன்னாரு. நாங்கள் போயிட்டு பண்ண முடிஞ்சா நான் பண்ணி மாப்பிள்ளைகிட்ட கொடுத்துடலாம் ஸ்கோர். அப்புறம் நம்ம அந்த இது இருக்குல்ல, நம்ம அது பேர் இந்த கால் வைப்பாங்களே, அது பேர் என்னது, அது பேரே தெரியல, ஃபுட்ரெஸ்ட் வந்து அந்த இது அது மேலே வர ஜாயிண்ட் பேர் தான் தெரியல. ஸோ அது வந்து வெல்டிங் அடிக்க கொடுத்துருந்தோம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்துடும். ஸோ அது யார்கிட்ட கொடுத்தோன்னா, என் ஃப்ரெண்டு முகமது இருக்கால, அவங்க அண்ணன் வந்து போயிட்டு பண்ணி கொடுக்குறேன்னாரு. சரி நான் நீங்கள் இதை போய் பண்ணிடுங்க, நான் இதை போயிட்டு நான் பண்ணிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம். ஸோ அங்கே கடைக்கு போயிட்டு நான் என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்கிறேன் ஸ்குவாட். நம்ம வந்து இப்போ அந்த கடைக்கு வந்தாச்சு. அண்ணன் வந்து சைலன்ஸரை பார்த்துட்டு இருக்காரு. ஹாய்ண்ணா, எப்படி இருக்கீங்க? ரெடி பண்ண முடியுமா? முடியாதுன்னு அதானா எதிர்பார்த்துட்டு இருக்கேண்ணா. ஸோ இந்த டின்ட் எடுத்தால் கொஞ்சம் அந்த இதாக இருக்குமா? அந்த எனக்கு கொஞ்சம் நீங்கள் யோசிச்சு ஒரு நல்ல முடிவாக பண்ணுங்க. ஓகே ஸ்கோர். அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணிவிட்டு சொல்கிறேன்னாரு. கிட்டத்தட்ட சந்தாக பூந்து வந்தவங்க இந்த கடைக்கு. கரெக்டாக என்னடா இது? பெரம்பூர் சொன்னீங்க, குளத்தூர் நீங்கள், அப்புறம் சென்னையா? ஏன்னா சென்னைன்னு தெரியாதா? ஸோ இந்த இடத்துல தான் இருக்கும். கிட்டத்தட்ட இங்கெல்லாம் வந்து தெரியும்டா, இந்த பள்ளம்லாம் இருந்துச்சா. ஸோ அப்படியே சுற்றி வந்தோம் ஸ்கொயர் இந்த கடைக்கு. அண்ணன் வந்து பார்த்துட்டு இருக்காரு. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சைலன்ஸரை அந்த சின்ன கிராஸஸ் கூட இல்லாமல் ரெடி பண்ணி கொடுத்துட்டா ரொம்ப சந்தோஷப்படுது. ஆள் நானாக தான் இருப்பேன் ஸ்கொயர். ஏன்னா மைண்டு ஃபுல்லாக ஒரே வெக்ஸு, அப்புறம் வந்து டென்ஷனு. ஏன்னா இதில் எந்த விதத்துலையுமே நான் சம்மந்தம் படலை. பட் இருந்தாலுமே எனக்கு ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சி. ஒரு கமெண்ட் பார்த்தேன் ஸ்கொயர். என்னென்னா நான் அது ரொம்ப வெக்ஸ் ஆகி போயிட்டேன். விடுங்க ஸ்கொயர், பெருசாக ஒரு கமெண்ட்டுக்காண்டி அதான் எல்லாருமே பாசிட்டிவாக சொல்லி ஒரு கமெண்ட்லாம் நான் ரியாக்ட் பண்ணேன்னா கண்டிப்பாக அது நல்லா இருக்காது. அதனால பெருசாக ஏதாச்சும் கமெண்ட் நெகட்டிவிட்டி பண்ணால் அதை கண்டிக்கவே மாட்டேன். ஓகே, ஸோ அண்ணன் பார்த்துட்டு நமக்கு என்ன அதுன்னு சொல்ல போகிறாரு, அப்புறம் கண்டிப்பாக பண்ணுறேன். ஹாய் பிரதர். அண்ணா வந்து ஓரளவுக்கு இது ஆராய்ச்சி இது பண்ணி கரெக்டாக பண்ண முடியும்னு சொல்லிட்டாரு.
ஸோ என்னென்ன பண்ணலான்னு வந்து கரெக்டாக சொல்லியிருந்தீங்கன்னா ஆக்சுவலாக இது டென்ட்டு ஃபுல்லாக எடுக்க போகிறோம். எடுத்துகிட்டு இந்த சர்ஃபேஸ்க்கு எத்தனை வர போகிறோம், அதுதான் இருக்கிறதுலே பெரிய டாஸ்க்கு. காசு எவ்வளோன்னு கேட்டார். காசுக்கு இங்கே யாரும் பெருசாக ஓட மாட்டேன், நான் ஓட மாட்டேன். அந்த விஷயம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. காரணம் ஏன்னா அது வேறு இது வேறு. இது வந்து டாஸ்க்கு. இதோட அப்லோக்கு ஒரிஜினலாக இருந்தால் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். கீப் ஆன் வாட்ச். நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு ஃபைனலாக. ஸோ அண்ணன் வந்து அப்புறம் அண்ணா இது என்ன நான் பண்ணுறது, இதுக்கு வந்து மெட்டல் டைப் பண்ணிட்டு 2 டைப் சொன்னார். மெட்டல் டைப் ஒன்று சொன்னார். மெட்டல் டைப் வந்து டைம் சேவ் ஆகும். மெட்டல் டைப் பண்ணிட்டு இதுலேயே நம்ம கார்பன் டிப் பண்ணலாம். சப்போஸ் கார்பன் ஃபைபர் தான் வேணும்னாலும் அதையும் சோர்ஸ் பண்ணலாம். பட்ஜெட் வைஸ் கொஞ்சம் அது அதிகமாகும். மெட்டல்லாம் கொஞ்சம் காஸ்ட் கம்மி. பட்ஜெட் வந்துட்டாருங்க திருப்பி. இல்லை பட்ஜெட்னா சரிண்ணா எனக்கு வண்டி இந்த சைலன்சர் ஒரிஜினாலிட்டியாக தான் போதுண்ணா. ஓகேங்களா, இது கார்பன் டிப்பு போகலாம். ஆக்சுவலி கார்பன் டிப்னா இதுதாங்க. ஸோ இது சுற்றி மெட்டல் அடிக்கலான்னு சொல்கிறீங்க நீங்கள் ஃபஸ்ட்டு. மெட்டல்னால மெட்டல் பண்ணலாம், கார்பன் ஃபைபர் பண்ணாலும் கார்பன் ஃபைபர். சரி நம்ம கார்பன் ஃபைபரே போட்டுடலாம் அது. சரி ஓகே. அண்ணன் வந்து ஒரு 10 நாள் டைம் கேட்டிருக்காரு. சரிண்ணா ஓகேண்ணா. ஓகே தேங்க்யூண்ணா. தேங்க்யூ. ஓகேங்க. ஸோ வந்து இவர்கிட்ட போயிட்டு இது நெக்ஸ்ட்டு எப்படி இருக்கணும் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்லிடுறேன். கடை பேர் என்னன்னா கே ஃபேக்ட்ரி. ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. ஸோ எனக்கே ஒரு டாஸ்க்காக தான் இருக்க போகுது எப்படி வரப்போகுதுன்ட்டு. சரிண்ணா பாய்ண்ணா. ஓகே நம்ம அப்படியே டீ குடிச்சிட்டு போய் கண்டினியூ பண்ணுறோம். ஸ்கோர் உண்மையிலே இப்போ தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஏன் ரெடி பண்ணுறேன் என்ன சொன்னார்னா கண்டிப்பாக சூப்பராக எந்த ஒரு டின்ட்டுமே இல்லாமல் நல்லா ஒரு புது சைலன்சர் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பண்ணித்தரேன்னு ஒரு கான்ஃபிடென்ட் கொடுத்துட்டாரு. இருந்தாலும் லைட்டாக பயமாக இருக்குது, ஏதாச்சும் சொதப்பிடுவாங்களோ லைட்டாக பயமாக இருக்குது. பட் இருந்தாலும் உங்களுக்கு ரெடி ஆகிட்டவங்க உங்களுக்கு காட்டுற ஸ்குவாட் அடுத்த வீடியோவில் இல்லை அடுத்த வீடியோவில் 10 நாள் ஆகும் மேபி ஒரு காட்டுறேன். அது எப்போ வருதோ அந்த வீடியோவில் காட்டுறேன். எனக்கு மைண்ட் ஃபுல்லாக யோசிச்சிருந்தேன். ஏன்னா 1.5 லட்ச ரூபா ஸ்குவாட் ஒரு சைலன்சர் ஒரு வேலை. எப்பா அப்படியே நெஞ்செலாம் பதறி போயிட்டுருக்கேன். அந்த இன்னொன்று அந்த இது வரல கிட்டத்தட்ட 2.5 லட்ச ரூபா செலவு பண்ணுறத நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரு 10,000 ரூபாய்க்குள்ளே நம்ம சுருக்க பார்த்துட்டு இருக்கோம். இருந்தாலும் அந்த புது ஒரிஜினாலிட்டி இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. ஆனால் அவ்வளோ 2.5 லட்சம் கொடுத்து நம்ம இதே இப்போதைக்கு ரெடி பண்ண முடியாத சூழ்நிலைனால வந்து பார்த்தா 10,000 கொடுத்து ரெடி பண்ணிக்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த புட்ரஸ்ட் வைப்பாங்கள அது வந்து ஒரு 5,000 ரூபாய்க்குள்ளே இது பண்ணுவோம். இது ஒரு 5,000 ரூபாய் சம்திங் அதுக்குள்ளேயே ரெடி ஆகிடும்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு அதுக்குள்ளேயே நான் பார்க்குறேன் ஸ்குவாட். நல்லா ஏன்னா இந்த சைலன்சர் மட்டும் எனக்கு சூப்பராக வந்துடும் சொல்கிறாரு. ஏன்னா அவர் ஆல்ரெடி நிறையா பண்ணியிருக்காராம், அதனால் எனக்கு சொன்னார். ஸோ நான் உங்களுக்கு ரெடி ஆகி கண்டிப்பாக காட்டுறேன் ஸ்குவாட். இப்போ வந்து ஸ்ட்ரைட்டாக நம்ம வீட்டுக்கு தான் போகிறோம். அந்த சைலன்சரை கடையில் கொடுத்து நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ தான் வந்து கொஞ்சம் நார்மலாகவே யார மனசில் வச்ச பாரெல்லாம் வந்து அப்படியே இறங்குன மாதிரி இருக்குது. அண்ட் வந்து நம்ம பர்த்டேக்கு வந்து இதை நான் சொல்லி ஆகணும், யாருமே கிஃப்ட் தரலைங்க. நீ செஞ்ச வேலைக்கு கிஃப்ட் ஒரு கேடான்னு அது ஒரு டவுட் இருக்கும். தப்பு நம்ம பண்ணலை. பர்த்டேவே இந்த வருஷம் நான் என் லைஃப் டைம் பர்த்டேக்கு வந்து நான் குளிக்கவே இல்லைங்க. இதுதான் எனக்கு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இவ்வளோ வருஷத்தில் நான் எனக்கு விவரம் தெரிஞ்ச வருஷத்தில் பர்த்டேக்கு நான் சேடாக இருந்து எதுவுமே ஸ்விம்மிங் பூலில் ஒரு வேலை தள்ளி விட்டாங்க, அதில் முங்கினது தான். அதை விட வேறு எதுவுமே பண்ணலை. ஸோ இது வந்து நம்ம ஃபீடோன்னு நம்ம ஃப்ரெண்டு கொடுத்து தான் ஒரே ஒரு கிஃப்ட் தான் வந்திருக்கு இந்த வருஷம் பர்த்டேக்கு. மனசு சோகமாக இருந்தாலும் அதான் நிஜம். இப்போ தாங்க நான் நார்மலாக பேசுகிறேன். அந்த சைலன்ஸை ரெடி பண்ண முடியும்னு சொன்னதுக்கு தான் நான் நார்மலாகவே ஆகிறேன். இந்த பேச்சு காட்டின ஸ்பாட் மேபி ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் டீ சட்டு தான் கொடுவோம். வருஷம் கொடுத்துருவாங்க நம்ம ஃபீடோ பையன் ஒரு சட்டை கொடுத்துருவோம். அது ஒரு சட்டை தான் நினச்சேன். என்ன கலர் சட்டைன்னு உங்களுக்கு காட்டிடுறேன். நான் எதிர்பார்க்கல ஸ்குவாட். என் பர்த்டேக்கு எப்பவுமே ஒவ்வொரு வருஷமும் நான் பெருசாக எதிர்பார்ப்பேன்னா அது எதிர்பார்க்கறது எதுவும் கிடைக்காது. பட் இருந்தாலும் ஒரு ஆசைக்கு எதிர்பார்த்துருமேன்னு சொல்லிட்டு இன்னுமே எதிர்பார்ப்பேன். பட் இருந்தாலும் ஒன்றுமே கிடைக்காத போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இந்த ஒரு கிஃப்ட்டு ஓகே. ஏய் சூப்பராக இருக்குப்பா, கலர் சூப்பராக இருக்குப்பா. ஆனால் என் சைஸாக இது என் சைஸ் மாதிரி தான் இருக்கு. 42 போட்டுது. நல்லா இருக்குப்பா, கிளாத் சூப்பராக இருக்குது. சூப்பராக இருக்குல்ல. ஓகே ஸ்குவாட். ஸோ இந்த வீடியோ இந்த இடத்துல எண்ட் பண்ணிக்கிறேன். அண்ட் தேங்க்யூ ஃபீனோ, நீ அது என்ன கிஃப்ட்டு கொடுத்ததுக்கு நன்றி. வீடியோ ஸ்குவாட் பார்த்துக்கலாம் எல்லாமே. ஆக்சுவலி இது நான் ஃபீல் பண்ணுறேன்னு பர்த்டேவே இந்த வருஷம் வந்து பெருசாக நான் செலிப்ரேட் பண்ணல. இதில் வரை கிஃப்ட் எதுக்குன்னு சொல்லிட்டு நான் அப்படியே மைண்ட் செட் விட்டுட்டேன். ஓகே என் பண்ணிக்கிறேன். நான் வந்து இப்போ இருக்கிறதுல சேஃபாக இருக்கேன். அதே மாதிரி கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கேன். அந்த எப்படி ஏன்னா சைலன்சர் உடைச்சது மாசியாக நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன் ஸ்குவாட். சைலன்சர் உடைச்சது ஆக்சிடென்ட் பண்ணது மாசியாகவே இருக்கணும். அவனுக்கு என்னாச்சுன்னு ஃபஸ்ட்டு நம்ம கேர் பண்ணணும். அப்போ என்ன தான் ஆனாலும் நான் இது எல்லா இடத்துலையும் நான் சொல்லுவேன், ஒரு சைலன்சர் உடச்சுன்னா இப்போ ரெடி பண்ண முடியும். அது வித்தின் 10 டேஸில் ரெடி ஆகிடும். இந்த கை மாசி போன் அவன் மேலே தப்பு தான், ஒத்தின மாசி மேலே தப்பு தான். ஆனால் இந்த போன் உடைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 2 மாதம் ஒரு 2.5 மாதத்துக்கு மேலே ஆகும். அதுவும் ஃபுல்லாக வந்து அந்த அதுக்கப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட் தூக்கக்கூடாது எல்லாமே இருக்குது. அண்ட் நம்ம வீட்டில் எவ்வளோ பெரிய ப்ரெஷரில் அவன் இந்த வேலைக்கு ஒரு மாசிக்கு வந்து ஆக்சுவலி ஒரு வேலை கிடச்சிருக்குங்க. அந்த ஆல்ரெடி நான் ஏற்கனவே வாசன் பத்திரிகையே சொன்னேன், இப்போ தான் ஒழுங்காக மாசி வேலைக்கு போயிட்டுருக்காங்க. இப்போ அந்த வேலையே அவனுக்கு கிடைக்காம அதாவது மெடிக்கல் லீவில் போட்டால் அது சரியாக அவங்களுக்கு திருப்பி ரீஜாயின் பண்ண முடியுமாலாம் தெரியல ஸ்குவாட். அதுதான் ரொம்ப சோகமே.
தெரில என்ன பண்ண போகிறான்ட்டு. தப்பு அவன் மேலே இருந்தாலும் அந்த தப்போட அந்த பலனை அவன் அனுபவிக்கிறான். அதுக்கு நீங்களும் கமெண்ட்ஸில் வந்து மாசி தப்பு பண்ணிட்டான், ஏன் ப்ரோ மாசிக்கிட்ட வண்டியை கொடுத்தீங்க, அவன் கேட்காம எடுத்துகிட்டு போன தப்பு தான் சொல்லுங்கள். பட் இருந்தாலும் ரொம்பலாம் பேச வேணாம் ஸ்குவாட். என்ன தான் தப்பு பண்ணதை மன்னிச்சிடலாம். ஓகே என் பண்ணிக்கிறேன். நான் வந்து இப்போ இருக்கிறதுல சேஃபாக இருக்கேன். அண்ட் இன்னொரு டவுட் இருக்கும், உன் பைக்காக இருந்தாலும் இது பண்ணு, என் பைக்காக இருந்தாலும் சரி, வாசன் பைக்காக இருந்தாலும் சரி, எனக்கு நம்பி கொடுத்துட்டு ஏதாச்சும் பண்ணால் கண்டிப்பாக அதுக்கான சொல்யூஷனை தான் பார்ப்போம். அதை இடித்தவன் மேலே ஃபீலிங் இருக்கும் தான் ஸ்குவாட். இப்போ என் பைக்கே போய் எவனா இடிச்சா கண்டிப்பாக நான் ஃபீல் பண்ணுவேன், ரொம்ப ஃபீல் பண்ணுவேன். ஏன்னா இப்போ வாசல் ஃபீல் பண்ணுறதை விட பயங்கரமாக ஃபீல் பண்ணுவேன். ஆனால் என்னன்னா அதை ரெடி பண்ணிட முடியும். இப்போ இல்லைனாலும் கொஞ்ச நாள் ரெடி பண்ணி விட மற்றவங்களுக்கு ஏதாச்சும் ஆனால் கொஞ்சம் கஷ்டம் லேட் ஆகும். எனக்கு என்னோட அனுபவத்தில் கை அடிப்பட்டதில் நான் சொல்கிறேன் சீரியஸாக. ஓகே என் பண்ணிக்கிறேன். நான் அது என் பண்ணுறேன்னு சொல்லிட்டேன். கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது ஸ்குவாட். நீங்கள் நிறையா பேர் கமெண்ட்டில் கேட்டீங்க, ஏன் ப்ரோ ரொம்ப சோகமாகவே இருக்கீங்க, கொஞ்சம் நார்மலாக அவங்கன்னு. இப்போ தான் ஸ்குவாட் கொஞ்சம் நார்மல் ஆகிட்டேன். என் பண்ணிக்கிறேன். லவ் யூ ஸ்குவாட், பாய். நேற்று போய் சைலன்சர் கொடுத்துட்டு வந்துட்டோம். இன்றைக்கி டேட் ஜூலை 29. ஸோ சாட்டர்டே. இந்த வீடியோ இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் நீங்கள் பார்த்துருவீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ஸ்குவாடு ஒருத்தர் வந்து நமக்கு கிஃப்ட் அனுப்பிச்சிருக்காங்க. அதை மட்டும் வந்து நான் காட்டாமல் விட்டுட்டேன், ஏன்னா நேற்று தான் வந்துச்சு. ஸோ இந்த வீடியோவில் காமிச்சு விட்டுலான்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன். அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ சேனல் ஒரு யூடியூப் சேனல்லேருந்து வந்திருக்கேன். அந்த சேனல் பேர் சொல்லிடுறேன். எஸ்கே, இதை படிடா, எஸ்கே பைட்ஸ் யூடியூப் சேனல். எஸ்கே பைட்ஸ் யூடியூப் சேனல்லேருந்து நமக்கு இந்த கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப தேங்க்ஸ் ப்ரோ. ஸோ 2வது கிஃப்ட் நம்மளோட பர்த்டேக்கு வந்திருக்கு. ஸோ அன்பாக்சிங் பண்ணலாமா? பயங்கரமான ஒரு கிஃப்ட். உண்மையிலே இந்த கிஃப்ட் பிரிக்கல ஒரு சரியான சந்தோஷம் ஸ்குவாட். இல்லை வேற ஏதாச்சும் பயமா இருக்கு. பின்னாடி திருப்பி காட்டு, நம்ம ஸ்குவாட் நம்மளை பார்க்குறாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷம். எங்கேருந்து இப்போ வரீங்க? ஒரே நிமிஷம் பிரித்து காட்டுறேன். இன்னும் பிரிக்க முடியல. உள்ள ஏதாச்சும் பொருள் இருந்து வேற ஏதாவது இருந்து கட்டாயம் பயமா இருக்கு எனக்கு. பேக்கிங்கே ஒரு பயங்கரமான பேக்கிங் இருக்கு. எப்போ நான் பிரிக்கிறது. அண்ட் ரொம்ப தேங்க்ஸ் பிரதர், எதிர்பார்க்கவே இல்லை. இதெல்லாம் வச்சுருக்காங்கப்பா, நல்ல சேஃப் தான். நல்ல சேஃப்டியாக தான் நம்ம கொடுத்துருக்காங்க. ஓ பயமா இருக்கு, ஏதாவது உடச்சிடுமோன்னு. அந்த சைலன்சரை வந்து இன்னும் ஒரு 6 daysல ரெடி பண்ணி கொடுத்துருவேன்னு சொல்லிட்டாருங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வெல்டிங் இல்லை, நம்ம அந்த கால் வைக்கிற புட்ரஸ் அதுவுமே வெல்டிங் அடிச்சாச்சு. ஃபுல்லாக ஆல்மோஸ்ட் வண்டியை ஃபுல்லாக நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருவோம். ஆனால் என்ன சோகம்னா இதுக்கு சம்மந்தமே இல்லை. நான் நிறைய பேர் என்ன நினச்சிட்டாங்கன்னா, நான் அதில் நான் வண்டியை வந்து வாசன் என் கையில் சாவியை கொடுத்தான்னு நினச்சிட்டாங்க. சாவியெல்லாம் என்கிட்ட வாசன் கொடுக்கல. வீட்டில் நானும் ஹயபுசா இன்னும் ஓட்டவே இல்லை. வீட்டில் இருந்துச்சு. நான் சம்மந்தம் பட்டுனா நம்ம வீட்டில் இருந்துட்டு தான் ஒரே சம்மந்தம். மற்றபடி நான் எந்த சம்மந்தமும் இதுக்கு தெரியாது. பட் என்ன சொல்கிறாங்க, பட் கொடுங்க பார்த்துக்கலாம். நான் சந்தோஷமா இருக்கு. இல்லை சார் கிஃப்ட்டை பார்க்கும்போது லைட்டோ ஹெவி லைட்டுன்னு நினைக்கிறேன்டா. ஃபோன் உள்ள தள்ளி விட்டேன். லைட்டு தான். அதுதான் தர்மா பொல்லாம் வச்சு லைட்டை கொடுத்துருக்காங்க. கிஃப்ட்டை பிரிக்கிறதுக்குள்ள போதும் ஆயிடும் போலியா. என்னடா இது, சேஃப்டிக்கு மேலே சேஃப்டி. ஆனால் நான் எதிர்பார்க்கவே இல்லை ஸ்குவாட். கொரியர் போட்டு நம்ம கிஃப்ட் அனுப்புவீங்களா? என்னது லைட்டு தான். ஏய் போடு. ஆனால் என்னன்னே தெரியல. நீங்கள் பார்ப்போம். AJS பயங்கரலா ஏஜே ஸ்குவாட். இப்போ ஸ்குவாட் கிஃப்ட் பண்ணனால இதை போட்டு பார்க்கலாமா? ஸ்குவாட் அப்படியே இதை போட்டுட்டு போய் காமிக்கிறேன் லைட் எப்படி இருக்குன்னு. ஸ்குவாட் நம்ம இந்த கவர் மட்டும் பிரிக்க வேணாம், ஏன்னா நம்ம என்னைக்கு நம்ம வீட்டில் மாட்டுறோமோ அப்போ வந்து இதை பிரிச்சுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் ப்ராசஸ் ஆகிடும் மாதிரி இருக்குது. உங்கள் லைட்டை மட்டும் ஆன் பண்ணி வச்சுருக்கேன். வா ஏஜே ஸ்குவாட், AJS பக்கத்தில் ஹார்ட்டு. ரொம்ப நன்றி பிரதர், சீரியஸாக இந்த மாதிரி ஒரு கிஃப்ட்டு உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கல. ரொம்ப நன்றி. ஸோ சேனல்லே போய்ட்டு செக் பண்ணிக்கோங்க ஸ்குவாட். வா சந்தோஷமா இருக்கு. ஓகேங்க, இந்த வீடியோ இந்த இடத்துல பண்ணிக்கிறேன். ஸோ நாளைக்கு வந்து நான் வந்து இன்னொரு வீடியோவில் பயங்கரமாக மீட் பண்ணுறேன். எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் ஆனிவர்சரி வரப்போது, அதுக்கும் ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன். என்னெல்லாம் வந்து நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகே பாய், என் பண்ணிக்கிறேன். பாரு ஒரே ஒரு வருத்தம் தான், சர்ப்ரைஸ்னு ஒன்று பண்ணி ஒன்றுமே இந்த வரைக்கும் நான் வீடியோ போட மாட்டேறேங்க. ஸோ இந்த வாட்டி சர்ப்ரைஸ் பண்ணால் பயங்கரமாக பண்ணி தான் ஒரு வீடியோ போடணும். இவங்க வேறு லெவல் நெக்ஸ்ட் லெவலில் ஒரு சர்ப்ரைஸ் இருக்கும். நான் உங்களுக்கு காமிக்கிறேன். என் பண்ணிக்கிறேன் ஸ்பாட். லவ் யூ, பாய்.